ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். அப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்படி நம்ம ஃபோன் ரிங்டோன் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஆப் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கணும். எந்த ஆப்னா ஜெட்ஜின்னு ஒரு ஆப் இருக்குது. இதோ இந்த ஆப் தான். இந்த ஆப் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஓப்பன் நம்ம கொடுக்கணும். ஓப்பன் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிங்டோன்னு இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து வால்பேப்பர், வீடியோ வால்பேப்பர் எல்லாமே இருக்கும். அதனால் நம்ம ரிங்டோன் கொடுத்தா நிறைய ரிங்டோன்ஸ் வரும். தமிழ் எல்லா லாங்குவேஜோட ரிங்டோன்ஸும் வரும். இப்போ நம்ம சர்ச்சில் வந்து உங்களுக்கு எந்த ரிங்டோன்ஸ் வேணுமோ அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ரிங்டோன் வைக்கிறேன். இந்த ரிங்டோன் வச்சுட்டோடனே வந்து இங்கே வந்து லைக் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா. கிளிக் பண்ணிட்டோடனே வந்து லைக் மாதிரி பக்கத்தில் இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணிட்டா வந்து லைக் போட்டு வச்சுக்கோ சேவ். நெக்ஸ்ட் நம்ம வெளியில் போயிட்டு செட்டிங்ஸ் நம்ம கிளிக் பண்ணோம். நம்ம வந்து நம்ம லைக் போட்டு வச்சுருக்கோம் சேவ். நம்ம செட்டிங்ஸில் போயிட்டு சவுண்ட்ஸ் அண்ட் வைப்ரேஷன்ஸ் இருக்கும், அதை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிவிட்டு ரிங்டோன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம ரிங்டோன் கிளிக் பண்ணிவிட்டு சிம் 1 என்கிட்ட சிம் 2 இருக்குது. நான் வந்து சிம் 1 உங்களுக்கு எதோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஜெட்ஜ் நம்ம கிளிக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் நம்ம வந்து சர்வ் பண்ணது வந்து நான் வந்து நோட்டிஃபிகேஷனாக வச்சுருக்கேன் ஐஃபோன் டிங்கு. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நான் வந்து ரிங்டோனாக வச்சுருக்கேன். அது நம்ம பக்கத்தில் வந்து சர்வ் மாதிரி இருக்குது சிம்பிள், அதை நம்ம கிளிக் பண்ணிட்டோன்னே ஓகே நெக்ஸ்ட்டு ஆகிடுச்சு. அதே மாதிரி நீங்கள் வந்து செகண்ட் சிம் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி பண்ணிடலாம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.